Hi English learners, இன்னைக்கு மழைக்கால இங்கிலீஷ் கான்வர்சேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய 4 ரியலிஸ்டிக் சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மழை வரும் போல் இருக்கு, நான் நாளைக்கு வரேன். இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? இட்ஸ் லுக் லைக் இட்ஸ் கோயிங் டு ரெயின், ஸோ ஐ வில் கம் டுமாரோ. இங்கே மழை பெய்யுது, அதனால என்னால் இப்போ வர முடியாது, நாம் நாளைக்கு சந்திக்கலாமா? இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? இட்ஸ் ரெய்னிங் ஹியர், ஸோ ஐ கேன்ட் கம் நவ். Can we meet tomorrow? சீக்கிரமாக எல்லாத்தையும் முடிச்சிருங்க, இப்போ மழை வந்தால் எல்லாமே நாசமாயிரும். இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Finish everything quickly. If the rain comes now, everything will be ruined. இங்கே பயங்கரமாக மழை பெய்யுது, என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, கொடை கொண்டு வர முடியுமா? இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Here it rains terribly. I don't know what to do. Can you bring an umbrella? Subscribe for more videos.